ரோமர் 15:18 வாசிங்க. புறஜாதியரை வார்த்தையினாலும் செய்கையினாலும் கீழ்ப்படியும் பண்ணும்படி, புறஜாதியாரை வார்த்தையினாலும் செய்கையினாலும் கீழ்ப்பணிய பண்ணும்படி, அற்புத அடையாளங்களின் பலத்தினாலும், அற்புத அடையாள பலத்தினாலும், தேவ ஆவியின் பலத்தினாலும், தேவ ஆவியின் பலத்தினாலும், கிறிஸ்துவானவர் என்னை கொண்டு நடப்பித்தவைகளை சொல்வதல்லாமல், கிறிஸ்துவானவர் என்னை கொண்டு நடப்பித்ததை சொல்லுவதே அல்லாமல் வேறொன்றையும் சொல்ல நான் துணிவதில்லை. வேறு ஒன்றையும் சொல்ல நான் துணிவது இல்லை. புறஜாதியாருக்கு தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். யார் புறஜாதியார்? இப்போ நாம் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்துவின் பிள்ளைகளா மாறிட்டோம். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பிள்ளைகளா நாம் மாறி அவருக்கு சொந்தமா மாறிட்டோம். யாரெல்லாம் இன்னும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலையோ அவர்கள் புறஜாதியார். அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும். மிஷன் சண்டே என்று சொல்லும்போது இதுதான், சொல்லப்படாத இடங்களுக்கு, கேள்விப்படாத மக்களுக்கு ஆண்டவரை தெரியப்படுத்துவது தான் நம்முடைய ஊழியம். ஆகினாலே எப்படி இந்த ஊழியத்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் செய்தார்? வார்த்தையினாலும் செய்கையினாலும் அவர்களை கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டாக, அற்புத அடையாள பலத்தினாலும் தேவனுடைய ஆவியின் பலத்தினாலும் கர்த்தர் என்னை கொண்டு செய்தார் என்று அவர் எழுதியிருக்கிறார். நம்மை கொண்டு நாம் ஒன்று செய்ய முடியாது, ஆனால் கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நம்மை கொண்டு செய்கிற பெரிய காரியம் உண்டு. அற்புத அடையாளங்களை செய்வார். புறஜாதிகள் ரட்சிக்கப்பட்டு வருவார்கள். சாதாரணமான மக்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதினால், அவருடைய செய்கையை காண்பதினால், அவருடைய அற்புதங்களை பார்ப்பதினால், ஆவியானவருடைய பலம் மக்களை தொடுவதினால் அவர்களாகவே உணர்த்தப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஆண்டவர் நீங்கள் நம்பாத ஆட்களை எல்லாம் கொண்டு வருவார். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நம்பவே முடியாது, அப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வருவார்கள். காரணம், அதை ஆண்டவர் செய்வார். அதை யாரை கொண்டு செய்வார்? நம்மை கொண்டு செய்வார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? நல்ல கைகளை உயர்த்தி, ஆண்டவரே என்னை கொண்டு, கை நல்ல உயர்த்தி, என்னை கொண்டு, எல்லா இடத்துலையும் கைகளை உயர்த்தி, என்னை கொண்டு அற்புத அடையாளங்களை செய்யும், என்னை கொண்டு வார்த்தையை செய்யும், என்னை கொண்டு செய்கைகளினாலே செய்யும். ஆண்டவரே நீர் என்னை கொண்டு செய்கிறதை நான் அறிவிக்கத்தக்கதாக எனக்கு சாட்சிகளை நீர் ஏற்படுத்தணும். அல்லேலூயா. சாட்சிகளை நீ ஏற்படுத்தணும். ஆமென். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நேற்று பாஸ்டர் சொர்ணராஜ் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் சொன்ன சாட்சியில், அவங்க சர்ச்சில் 2 வேலை செய்கிற பெண்கள், வீட்டு வேலை செய்கிற பெண்கள், அவங்களுக்கு சரியாக உடுத்துறதுக்கு உடை கிடையாது, அவங்களுக்கு அழகு கிடையாது, அவங்கக்கிட்ட பணம் கிடையாது, அவங்கள்ட்ட படிப்பு கிடையாது. ஆனால் அவங்க 2 பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவாங்களாம். அவங்க ஜெபம் பண்ணிவிட்டு அவங்க இருக்கிற இடத்துலேருந்து ஊழியத்துக்கு புறப்பட்டு போவாங்களாம். புறப்பட்டு போகும்போது ஒரு வீட்டுக்குள்ளே, ஒரு காம்பவுண்டுக்குள்ளே போனாங்களாம். 7 குடும்பம் அங்கே இருந்துச்சான். அந்த காம்பவுண்டுக்குள்ளே பக்கத்தில் போனோன்னு அங்கே வீட்டுக்குள்ளே இருந்த சத்தம், அவங்கள உள்ளே விடாதீங்க, அவங்கள உள்ளே விடாதீங்க, வெளியே அனுப்புங்க அப்படின்னு. அப்போ அந்த காம்பவுண்டு உள்ள, நீங்கள் யாருங்க அப்படின்னு சொல்லி பார்த்துப்போது, நாங்கள் இந்த சபையிலேருந்து வர்றோம், நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல வந்திருக்கிறோம். அந்த வீட்டுக்குள்ளே போனால் அங்கே உள்ள பிசாசு பிடிச்ச புள்ள எங்கள் வர்றதுக்கு முன்னாலேயே சத்தம் போடுது, வீட்டுக்குள்ளே விடாதீங்க, வீட்டுக்குள்ளே விடாதீங்க என்று சத்தம் போடுது. இவங்க உள்ளே போனால் பிசாசு அங்கே இருக்குது, ஆடுது. இவங்களுக்கு ஒரு நாளும் பிசாசு துரத்தி பழக்கமும் கிடையாது. என்ன செய்யணும் இவங்களுக்கும் தெரியல. உங்களுக்கு அப்படித்தானே? பிசாசு பிடிச்சா நீங்கள் துரத்துவீங்களா? இங்கே எங்கேயாவது பாஸ்டர்கிட்ட கொண்டு வாங்க அப்படின்னு வருவீங்க. நான் என் காலத்தில் பிசாசுலாம் துரத்தி முடிச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு பிசாசு துரத்துகிற அந்த வரங்கள் வரணும் அப்படின்னு ஜெபம் பண்ணுறேன். நீங்கள் யாராவது என்கிட்ட பிசாசு பிடிச்சவங்களை கொண்டு வந்தால் முதல்ல உங்ககிட்ட இருக்க பிசாசை துரத்திட்டு தான் அந்த பிசாசை துரத்துவேன். ஏன்னா உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கேன். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமே. பிசாசை உங்களால் துரத்த முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன்? அது ஒவ்வொன்றும் மறைச்சிக்கிட்டு வரும், பயப்படாதீங்க. அதுக்கிட்ட ஒரு வல்லமையும் கிடையாது. ஆண்டவர் உங்களுக்கு வல்லமையை கொடுத்துருக்கிறார். நல்ல 2 கை நல்ல உயர்த்தி, ஆண்டவரே இந்த நாட்களில் அற்புத அடையாளம் எங்களுக்கு தந்திருக்கிற, பிசாசுகள் எங்களை கண்டு பயந்து ஓடும், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.
அந்த பிசாசு ஆடின போது இவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. இயேசுவின் நாமத்தினால பிசாசை போன்னு சொன்ன போது அந்த பிசாசு கீழே விழுந்து ஓடியே போயிட்டு. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அந்த குடும்பத்தினர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்தாங்களாம். எத்தனை பேர் விசுவாசிக்கலாமே? அதுதான் ஆண்டவர் உங்களை கொண்டு செய்கிற காரியம். அடுத்த வசனத்தை நம்ம வாசிப்போம். ரோமர் 15:19. ரோமர் 15:19. இப்படி எருசலேம் துவக்கி சுற்றிலும், எருசலேம் துவக்கி சுற்றிலும் இல்லிருக்கும் தேசம் வரைக்கும், இல்லிருக்கும் தேசம் வரைக்கும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பூரணமாய் பிரசங்கித்திருக்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்றார். அவர் சொல்லும்போது குறிப்பிட்ட எல்லையை சொல்லுகிறார். நான் எருசலேம் துவக்கினேன், எருசலேமில் துவக்கி இல்லிருக்கம் தேசம் வரைக்கும் சுமார் 1400 மைல் அவருடைய ஊழியத்தின் எல்லையை குறிப்பிடுகிறார். இது வரைக்கும் நான் இயேசுவின் சுவிசேஷத்தை அறகுறையா அல்ல, பூரணமா பிரசங்கித்திருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. பூரணமா பிரசங்கிப்பது என்ன? ஒரு ஆளுக்கு சும்மா ஒரு டிராக்டரை கொண்டு கொடுத்துட்டு வந்தேன், இயேசுவை பற்றி நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு சொன்னேன் அல்ல. அந்த ஆள் ரட்சிக்கப்பட்டு, அந்த ஆள் ஞானஸ்தானம் எடுத்து, அந்த ஆள் அபிஷேகம் பெற்று, அவன் குணமெல்லாம் மாறி அவன் சீஷர் ஆகணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அதுதான் பூரண சுவிசேஷம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. பூரண சுவிசேஷம் தான். ஒரு மனுஷனுக்கு சும்மா அவனுக்கு ஒரு சுவிசேஷம் சொல்லிட்டு வந்துடக்கூடாது. அவன் எப்படியாவது ஒரு சீஷர் ஆகணும். அவன் எப்படியாவது ஆண்டவருக்குள்ளே வரணும், சர்ச்சுக்குள்ளே வரணும், அவன் ஒரு ஊழியராக மாறணும், அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும். அப்படி அந்த ஆசை இருக்கணும். உன்னுடைய எல்லை என்ன, ஊழியத்தின் எல்லை என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ நான் இருக்கிறேன், உலகமெல்லாம் பல இடத்துக்கு கூப்பிடுறாங்க, போவோம். இன்றைக்கி இருப்பேன் இங்கே இடத்துல, இன்னொரு இடத்துல, இன்னொரு நாட்டில் இன்னொரு நாள், அடுத்த நாள் அங்கே போய் சேர வேண்டியிருக்கும், அங்கேருந்து இங்கே வரணும். அது ஆண்டவர் எனக்கு கொடுத்த அழைப்பு. எல்லாரும் அதை செய்ய முடியாது. நான் ராத்திரியெல்லாம் பிரயாணம் பண்ணிட்டு காலையில் வந்து 5 பிரசங்கம் பண்ணுறதுக்கு ஆண்டவர் கிருபை கொடுப்பார். அது அழைப்பு, அது அவருடைய கிருபை, அது அவர் அழைச்சதுனால அதை செய்ய முடியும். உங்களுக்கு அப்படி முடியாது. உங்களுக்கு ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட எல்லையை வச்சிருப்பார். ஒரு 2 குழந்தைய கொடுத்துட்டாங்கன்னா உங்களால் என்ன செய்ய முடியும்? உங்களால் அந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. அந்த எல்லைக்குள்ளே நீ சாட்சியாக இருந்து ஊழியம் செய்யணும். அந்த 2 பிள்ளைகளையும் உங்கள் புருஷனையும் ஆண்டவர்களை கொண்டு வந்து நிலைநாட்டுகிற அந்த எல்லையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருப்பார். அந்த எல்லையில் ஊழியம் செய்யணும். அப்போ தான் அப்படி தான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் உங்கள் விசுவாசத்தின் அளவு, உங்கள் ஊழியத்தின் எல்லையை குறித்து பேசுகிறதை பார்க்கிறோம். 2 கொரிந்தியர் 10:13 வாசிங்க. 2 கொரிந்தியர் 10:13. நாங்கள் அளவுக்கு மிஞ்சி மேன்மை பாராட்டாமல், அளவுக்கு மிஞ்சி நாங்கள் மேன்மை பாராட்டாமல், உங்களிடம் வரைக்கும் வந்து எட்டத்தக்கதாக தேவன் எங்களுக்கு அளந்து பகிர்ந்து அளவு பிரமாணத்தின்படியே நாங்கள் என்ன செய்கிறோம்? மேன்மை பாராட்டுகிறோம். உனக்கு ஆண்டவர் ஊழியம் செய்கிற எல்லையை கொடுத்திருக்கிறார். வேற எந்த எல்லையை கொடுப்பாரு? உங்க சொந்த குடும்பத்தில் உள்ளவங்களை ஆண்டவருக்குள் நடத்துகிற எல்லை. உங்கள் வீட்டை விட்டு தாண்டினா பக்கத்து வீட்டுக்காரங்க இருப்பாங்க. உங்கள் தெருவில் தாண்டினா ஒரு 10 குடும்பமாவது அந்த தெருவில் இருக்குமா இல்லையா? இருக்குதா இல்லையா? அந்த குடும்பங்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. சொல்லுங்கள், என் தெருவில் நான் தான் பொறுப்புன்னு சொல்லுங்களேன். நீங்கள் தான் வார்டு மெம்பர் அந்த தெருவுக்கு. இயேசுவுக்கு வார்டு மெம்பர். அல்லேலூயா சொல்லுங்க. இயேசுவுக்கு கவுன்சிலர் நீங்கள் தான். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. பொலிட்டிக்கலாக இருக்கிறவனுக்கு இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பதவியை கொடுத்து வச்சிருக்கான். ஆண்டவர் உன்னை ஸ்தானாதிபதியாக அந்த தெருவில் நியமித்து வச்சிருக்கிறார். எத்தனை பேர் நீங்கள் விசுவாசிக்கிறீங்க? அந்த தெருவுக்கு பொறுப்பு நீங்கள் தான். எத்தனை பேர் நான் அது ஏற்றுக்கொள்கிறேன், அந்த பதவியை ஏற்றுக்கொள்றேன்னு சொல்கிறவங்களாம் கை வைத்துங்க. கை வைத்தாமல் இருந்தீங்கன்னா கை வைத்துங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் எல்லையில் ஆண்டவர் உங்களை நியமித்து வச்சிருக்கா. ஆண்டவர் வார்த்தையினால், அற்புத அடையாளங்களால் அந்த தெருவில் நடக்கும்போதே இயேசுவின் நாமத்தினால இந்த ஆத்துமாக்களெல்லாம் உள்ளே வரணும், சர்ச்சுக்கு வரணும், தொடப்படணும்னு நீ சொல்லிக்கிட்டே போ. கர்த்தர் அந்த ஆத்மாவை உன் பின்னால் வர வைப்பார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரால் செய்ய முடியும். எல்லையை ஆண்டவர் நியமிச்சிருக்கிறார். உனக்கு ஆண்டவர் கொடுத்துக்க எல்லை என்ன? நீ எந்த இடத்துல வேலை பார்க்குறியோ அந்த இடத்துல கிறிஸ்து உனக்கு எல்லையை நியமிச்சு வச்சிருக்கிறார். அந்த இடத்துல ஆத்துமாக்களை சந்திக்க வேண்டிய பொறுப்பு உன் பொறுப்பு. அப்படி விசுவாசிகள்லாம் கை வைத்து அல்லேலூயா ஆமென்.
உன்னை வச்சிருக்கிற இடத்துல கிம்பளம் வாங்காத, சம்பளம் வாங்கு. சம்பளத்தை வாங்கி ஆண்டவருக்குன்னு நல்லா அந்த இடத்துல ஊழியம் செய்து ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணு. அப்போ ஆண்டவருக்கு நீ அங்கே சாட்சி ஆயிருப்பாய், ஒரு ஊழியக்காரனாக இருப்பாய். ஆண்டவர் உனக்கு கொடுத்த எல்லையை மறந்து விடாதே. ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். மிஷன் ஊழியத்துக்கு நீ போகிறதுக்கு ஆயத்தமாகணும். உங்கள் பிள்ளைகளை ஊழியத்துக்கு கொடுக்கணும். நீங்கள் ஊழியத்தில் நல்லா சம்பாதிச்சு வேலை செய்துட்டு இருக்க ஆட்கள் உங்ககிட்ட ஆண்டவர் இந்த நாளில் பேசணும். இப்போ அநேக பெற்றோரோட ஆண்டவர் பேச மாட்டேங்கிறார். அவ்வளவு பிள்ளைகளையும் இன்ஜினியராக மாற்றிருக்கிறாங்க, டாக்டராக படிக்க வைக்கிறாங்க, அக்கௌண்டண்ட்டாக மாற்றுறாங்க, வேறு எங்கெல்லாமோ வேலைக்கு அனுப்புகிறாங்க. எப்போ பார்த்தாலும் வெளிநாட்டுக்கு என் பிள்ளை போகணும் ஜெபம் பண்ணுது. உன் பிள்ளைகள் சீர்கட்டு போகக்கூடாது. அவன் ப்ளூ வெயில்னு உன்னை பார்த்துக்கிட்டு அவன் என்னெல்லாமோ பண்ண பார்க்குறான். அந்த ப்ளூ வெயிலில் நீ தீர செயலை செய்யன்னு சொல்லி அவன் சீக்ரெட்லாம் அவன் எடுத்துருவான். பிறகு உன் பிள்ளைகள் சீர்கட்டு போவாங்க. கடைசியில் அவன் தீர செயல் செய்ய சொல்கிறது எங்கேயாவது வந்து குதி, அதுதான் தீர செயல். எங்கேயாவது தூக்கு போட்டு சாகு, இப்படி எழுதி வச்சிருக்கிறான். இதைத்தான் பிள்ளைகளை பார்க்க வச்சுட்டு ஊழியத்துக்கு விடாமல் அவங்கள உற்சாகப்படுத்தாமல் நீங்கள் விடுறதுனால இந்த உலகத்தில் எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த சம்பாத்தியம் உனக்கு நிற்காது. கிறிஸ்துவுக்காக நீ எதை செய்கிறியோ அதுதான் உன் கூட வரும். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறேன்? நல்ல 2 கைகளை உயர்த்தி, ஆண்டவரே எங்கள் பிள்ளைகள், நாங்கள், எங்கள் சொத்துக்கள், எங்களுக்கு உரியதெல்லாம் உமக்குரியது, உண்மையே தியாகமாய் கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில் எங்கள் எல்லைகளிலே நல்ல ஊழியங்களை செய்யணும். எல்லாரும் 2 கை வைத்து சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. ரோமர் 15:20 வாசிங்க. ரோமர் 15:20. மேலும் அவருடைய செய்தியை அறியாதிருந்தவர்கள் காண்பார்கள் என்றும் கேள்விப்படாதிருந்தவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்றும் எழுதியிருக்கிறபடியே அவருடைய செய்தியை அறியாதிருந்தவர்கள் காண்பார்கள், கேள்விப்படாதிருந்தவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். இது ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்கு தத்தம். அதே மாதிரி வாசிங்க ரோமர் 10:20 வாசிங்க. ரோமர் 10:20. அல்லாமலும் ஏசாயா என்னை தேடாதவர்களாலே கண்டறியப்பட்டேன். தேடாதவர்கள் கண்டடைவார்கள். என்னை விசாரித்து கேளாதவர்களுக்கு வெளியரங்கமானேன். விசாரித்து கேளாதிருக்கிறவர்களுக்கு வெளியரங்கமானேன் என்று தைரியம் கொண்டு சொல்லுகிறான். தைரியம் கொண்டு ஏசாயா சொல்றாரு. எங்க சொல்றாரு? ஏசாயா 65:1 சொல்றாரு. வாசிங்க ஏசாயா 65. என்னை குறித்து விசாரித்து கேளாது இருந்தவர்களாலே தேடப்பட்டேன். என்னை தேடாது இருந்தவர்களாலே நான் கண்டறியப்பட்டேன். என்னுடைய நாமம் விளங்காதிருந்த ஜாதியை நோக்கி இதோ இங்கே இருக்கிறேன் என்றேன். நல்லா கேளுங்க. கேளாதவங்க, அவரை தேடாது இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் என்ன சொல்லுவாரா? நான் இதோ இருக்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு காண்பிப்பாராம். ஏற்கனவே தேடிக்கிட்டு இருந்த இஸ்ரவேல் ஜனத்துக்கு என்ன சொல்றார் பாருங்க. 10:21 வாசிங்க. ரோமர் 10:21. இஸ்ரவேலரை குறித்தோ கீழ்ப்படியாதவர்கள் எதிர்த்து பேசுகிறவர்களுமாய் இருக்கிற ஜனங்களிடத்துக்கு நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்று அவன் சொல்லி கைகளை நீட்டுறாரு. நமக்கு எப்பவும் நம்ம கேட்டிருக்க ஆட்கள், நம்ம தெரிஞ்ச ஆட்கள், அவர் என்ன சொல்றாரு? எதிர்த்து பேசுகிறவங்களா இருக்கிறோம். நாள் முழுவதும் என் கையை நீட்டி பார்க்குறேன், நீங்கள் ஒன்றும் கேட்க மாட்டீங்க. இந்த விசுவாசிகள் இருக்காங்க பார்த்தீங்களா? லேஸ்பட்ட ஆட்களில் ஊழியர்களும் இருக்காங்களே பார்த்தீங்களா? லேஸ்பட்ட ஆட்களில் ஆண்டவர் நமக்கு நேராக கையை நீட்டுறாரு. நமக்கு எத்தனையோ காரியத்தை சொல்லி பார்க்குறாரு. ஆனால் நம்ம எதிர்த்து தான் நிற்போம். இப்போ நம்ம இந்த பிரசங்கம் முடிஞ்ச உடனே நான் கேட்க போகிறேன், எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்க போகிறீங்க? எத்தனை பேர் முழு நேர ஊழியத்துக்கு நீங்கள் வாரீங்க? கேட்டு பாருங்களேன். கையும் உயராது, காலும் அசையாது, அப்படி ஜும்முன்னு இருப்பாங்க. எப்படி தான் இருக்கிறீங்களோ தெரியாது. நானும் உயிரை கொடுத்து தான் ஜெபம் பண்ணி தான் பிரசங்கம் பண்ணி பார்க்குறேன். அசைய மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு ஒன்று சத்தியமாக சொல்கிறேன், கேள்விப்படாதவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்த போகிறார். அல்லேலூயா. அவரை விசாரித்து கேளாத மக்களுக்கு அவர் தன்னுடைய கையை நீட்ட போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கு? நல்ல ஆண்டவர் அதுதான் செய்ய போகிறார். சும்மா ஞாயிற்றுக்கிழமை வந்து உட்காந்து நல்லா கேட்டுட்டு சாப்பிட்டுட்டு கொழுத்து போய் நம்ம போயிடுறோம்.
திரும்ப வந்துடுறோம். ஒன்றும் அசையும். ஒரு ஊழியத்தை செய்தால் ஆத்துமாக்கள் இன்னும் வரப்போகிற நாட்கள் லட்சக்கணக்கான ஆத்துமாக்கள் நம்ம சம்பாதிக்கணும். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நாம் எல்லாம் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும். கேள்விப்படாதவங்க, அறியாதவங்களுக்கு ஆண்டவர் இதோ நான் இருக்கிறேன்னு சொல்கிறார். ஒரு முஸ்லீம் தேசத்தில் ஒரு அம்மா வியாதியில் படுத்து கிடக்குது. அந்த அம்மாவை பார்த்து அந்த அம்மாவுக்கு சேவை செய்து வெறுத்து போச்சு. சொல்லுது, என் வாழ்க்கையும் போச்சு, உன் வாழ்க்கையும் போச்சு, இனிமேல் சாகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டிவி உன்னை போடும்போது அங்கேருந்து ஒரு ஊழியர் பேசுகிறாரு, நீ சாக வேண்டாம், இயேசு கிறிஸ்து உனக்கு அற்புதம் இந்த வாரத்தில் செய்வார். அப்போ அந்த அம்மா சொல்லு, நீ சாக வேண்டாம் அம்மா, இயேசு அற்புதம் சொல்கிறாரு, அங்கே ஃபோன் பண்ணு. அப்போ ஃபோன் பண்ணுது அந்த அம்மா, இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்வார், எங்கள் அம்மா இத்தனை வருஷமாக சோமலாமல் படுத்திருக்கிறாங்க, இயேசு உண்மையான தெய்வம்னா அவர் எங்கள் அம்மாவுக்கு இந்த வாரத்தில் சோகம் கொடுக்குறோம், இல்லாட்டா நீ பண்ணுற இந்த டிவிலே வந்து இயேசுநாதர் பொய், இந்த ஆள் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு நான் சாவேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் அந்த ஒரு வாரத்தில் இந்த அம்மா போய் ஜெபம் பண்ணிச்சு, இயேசுவே நீ உண்மையான தெய்வமானா எங்கள் அம்மாவுக்கு சோகம் கொடுங்க, இல்லாட்டா நான் சாக போகிறேன், அது மாத்திரம் இல்லை சும்மா விட மாட்டேன், நான் சாகிறதுக்கு முன்னால் இயேசுங்கிறவர் தெய்வம் இல்லைன்னு சொல்லியே நான் சாவேன், இந்த டிவியில் பேசுவேன்னு சொல்லிச்சு. ஆனால் நம்ம ஆண்டவர் இரக்கமுள்ளவர். நீ சவால் விடுறதுனால அவர் ஒன்றும் செய்ய மாட்டார். நீ சொல்லி தான் இயேசு உண்மையில் தெய்வம்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த குடும்பத்துக்கு ஆண்டவர் வெளிப்படணும்னு அந்த வாரத்திலேயே இயேசு அந்த அம்மாவை தொட்டு சுகப்படுத்தி அந்த அம்மா எழுந்து நடந்து வந்துட்டாங்க. அல்லேலூயா. கை வைத்து நல்லா கைகளை வைத்து, ஆண்டவர் நிச்சயம் தான் அறியாதவங்க தெரியாதவங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். தெரிந்த மக்களாகிய நாம் எதிர்த்து நின்று கீழ்ப்படியாதவர்களாக இராதபடி கர்த்தருக்காக ஊழியம் செய்ய உங்களை ஒப்பு கொடுங்க. எத்தனை பேர் ஆண்டவருக்கு நாங்கள் தீவிரமாக இருப்போம்னு சொல்கிறவங்க கை வைத்து காண்பீங்க. இந்த சபைக்கு வர்றவங்களாம் வெதுவெதுப்பாக இருக்கக்கூடாது, அனலுமின்றி குளிருமின்றி சும்மா வந்துட்டு போகாத. ஆண்டவர் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்யணும்னு ஆண்டவர் உன்னை தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த வசனத்தை வாசிப்போம். ரோமர் 15:21 வாசிப்போம். ரோமர் 15:21. நான் மற்றவருடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டாதபடிக்கு கிறிஸ்துனுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன். 25ஆம் வசனம். இப்பொழுதோ பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்யும் காரியமாக நான் எருசலேமுக்கு பிரயாணம் பண்ண எத்தனமாய் இருக்கிறேன். மக்கதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ளவர்கள் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்குள்ளே இருக்கிற தரித்திரருக்காக சில பொருள் சகாயம் செய்ய விருப்பம் கொண்டிருக்கிறார்கள். அப்போ சுவிசேஷம் எட்டப்படாத இடங்களுக்கு சுவிசேஷம் போகணும். தரித்திரராகிய மக்களுக்கு பொருள் சகாயம் செய்யணும். ஊழியத்தில் அது ரொம்ப முக்கியம். சுவிசேஷம் சொல்கிறது லேசு, சுவிசேஷம் எட்டப்படாத இடங்களுக்கு சுவிசேஷம் போகணும். ஒன்று, நம்மளை ஆண்டவருடைய ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கணும், இல்லாட்டா அந்த ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணணும், இல்லை நம்முடைய சுற்று வட்டாரத்தில் ஒரு மாற்றம் கொண்டு வர தீவிரமாக இருக்கணும். இல்லாட்டா ஆண்டவர் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கிறீங்க, பொருள் சகாயம் செய்கிறோம், ஊழியத்துக்கு கொடுக்கணும், ஊழியத்துக்கு பணம் தேவை. அப்போ இந்த ஊழியக்காரர்களை நம்ம தாங்கி ஊழியங்களுக்கு அங்கே இடங்களை வாங்கி இதெல்லாம் செய்யணும்னா பொருள் சகாயம் கண்டிப்பாக செய்யணும். நம்ம வாழ்க்கையில் சுவிசேஷம் சொல்லிடுவோம், எல்லாம் செய்திடுவோம், மணி பர்ஸ் மாத்திரம் ரட்சிக்கப்படாது. நீ உண்மையாக ரட்சிக்கப்படும் தான் மணி பர்ஸ் ரட்சிக்கப்படும். ஆண்டவருக்கு கொடுக்கறதுல தீவிரமாக நீங்கள் இருப்பீங்க. ஆண்டவருக்கு கொடுக்கறதுனா சந்தோஷமாக இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஜவுளி கடைக்கு போகிறீங்க, ஜவுளி கடையில் போய் அங்கே இருக்கிற ஜவுளியெல்லாம் அந்த அவனை கூப்பிட்டு ஏடு விரிச்சு போடுன்னு ஒரு சேரீ எடுக்கிறதுக்கு 150 சேரீயை பார்த்து அது பத்தாதுன்னு இன்னொன்று இடந்தான் அந்த கலர்னு சொல்லி அவன் ஏசிக்கிட்டே இது எங்கேருந்து வந்தது ஏதோ தெரிய கிராக்கி வந்து சேர்ந்துருக்கு, நானே டயர்டாக காலையில் நிற்கிறேன், நீ எடுத்து போட்டு நீ அதுக்கு கொடுக்குறதுக்கு பணத்தை நல்லா எடுக்கிறா. எங்கே பெரிய பெரிய நோட்டு இருக்குதோ அதெல்லாம் வந்துடுது.
ஆனால் ஆண்டவருடைய ஊழியத்துக்கு வரும்போது எங்கே சின்ன காசு இருக்குதோ, ஏதாவது குறைச்சி இருக்குதா, அதை நம்ம செய்வோன்னு நினைக்கிற அளவுக்கு பிசாசு நம்ம இருதயத்தை மாற்றி வச்சிருக்கிறான். பொருள் சகாயம் கர்த்தருக்கு கொடுக்கணும், கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும், கர்த்தர் குடிச்சிருக்கிற எல்லையில் நல்ல ஆண்டவருக்காக வாழணும். கண்களை மூடி நாம் எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் கைகளை அசைத்து, இயேசுவே இந்த சபையை ஜெப வீடாக மாற்றுவோம். இந்த சபை நல்ல மிஷன் ஊழியத்தை செய்யும். நாங்கள் எல்லாரும் எங்கள் வட்டாரத்தில் ஊழியம் செய்வோம், ஆண்டவருக்காக வாழ்வோம். ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகலபால் மறவாதே. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம், சமாதான, சுகம் இந்த மாசம் முழுசு ஆண்டவர் வருகை வரைக்கும் உங்களோடு கூட இருப்பதாக. எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. புது வாழ்வு ஏஜி சபையின் ஆராதனை நேரங்கள். தமிழ் ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை முதல் ஆராதனை காலை 5 மணிக்கும், 2ஆம் ஆராதனை காலை 7 மணிக்கும், 3ஆம் ஆராதனை காலை 8:45க்கும், 4ஆம் ஆராதனை காலை 10:30 மணிக்கும், 5ஆம் ஆராதனை மதியம் 12 மணிக்கும், மாலை ஆராதனை 6 மணிக்கும் நடைபெறும். ஆங்கில ஆராதனை முதல் ஆராதனை காலை 6:30க்கும், 2ஆம் ஆராதனை காலை 8:15க்கும், 3ஆம் ஆராதனை காலை 10 மணிக்கும், 4ஆம் ஆராதனை காலை 11:45 மணிக்கும், மாலை ஆராதனை 4:30 மணிக்கும் நடைபெறும். சிறுவருக்கான ஆராதனை அனைத்து ஆராதனை நேரங்களிலும் நடைபெறும். இந்தி ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை காலை 11:30 மணிக்கும், தெலுங்கு ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கும் நடைபெறும். பெண்கள் ஆராதனை வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணிக்கு நடைபெறும். வாலிபர்கள் சிறப்பு ஆராதனை சனிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு நடைபெறும். எங்கள் முகவரி எண் 6, அண்ணா சாலை, சின்னமலை, சென்னை 6,15,000. 24 மணி நேர தொலைபேசி எண் 914422353535. நமது அனைத்து ஆராதனைகளையும் நேரடி ஒலிபரப்பாக www.nlag.in என்ற இணையதளத்திலும் காணலாம். மேலும் SMS செய்ய 9884544000 என்ற எண்ணுக்கும், ஜெபம் மற்றும் ஆலோசனைக்கு hope center@nlag.in என்ற மெயில் ஐடிக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.